இது உங்கள் கண்ணன் செம்மன் வாசபுட்ஸ்லேருந்து. இந்த வீடியோவில் நம்ம ஒரு நல்ல ஹோட்டல் ஸ்டைலில் மசாலா இட்லி செஞ்சு பசியில் இருக்கிறவங்களுக்கு இதை கொண்டு போய் கொடுத்துருக்கோம். இந்த மசாலா இட்லியில் நம்ம சில்லி பேஸ்ட்டு, கார்லிக் பேஸ்ட்டு, கேப்சிகம், இட்லியை க்யூப் சைஸில் கட் பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணி ஃபைனலாக அதில் கொத்தமல்லி, லெமன் சாறு இதெல்லாம் பிழிஞ்சு விட்டு இது ஒரு நல்ல முறையில் பேக் பண்ணி இந்த பசியில் இருக்கிறவங்களுக்கு இதை கொண்டு போய் கொடுத்துருக்கோம்.
இன்றைக்கி இந்த பசியில் இருந்தவங்களுக்கு நம்ம ஒரு நல்ல விதத்தில் மசாலா இட்லி செஞ்சு கொடுத்ததுக்கு காரணமாக இருந்த மிஸ்டர் மொய்தீன் பாய் அவர்களுக்கு செம்மன் வாசம் ஃபுட் சார்பில் என்னோட மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த மாதிரி பசியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல விதத்தில் சாப்பாடு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, நீங்கள் என்னை கூப்பிடலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.